வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் பாபு சுந்தரம். நம்ம நின்றுக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைங்க. செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் இது வந்து இந்த கிணத்துக்கூட போகிற ரூட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த போடக்காஞ்சி PAB PW2, அதாவது பரம்பிக் குளத்தினுடைய பிரதான கால்வாய்ங்க. இங்கேருந்து இந்த கால்வாய் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நீண்ட கால்வாய்ங்க, ரொம்ப நல்லா இருக்குது, பெருசுங்க. இது இந்த ரோட்டுக்கு ரெண்டு பக்கம் இருக்குங்க. இதுக்கு இடையில ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இந்த பாலத்துக்கு ரெண்டு பக்கம் இந்த கனெக்ஷனுங்க. இது வந்து ஆக்சுவலாக நம்ம திருமூர்த்தி டேம்லேருந்து தண்ணி தான், தண்ணி அதிகமாக போயிட்டுருக்கு. கொஞ்சம் மீன் பிடிக்கிறாங்க, நிறைய இருக்குங்க, உள்ளே போகணும். பட் நம்ம கொஞ்சம் மெயின் ரோட்லேருந்து இது ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.